ஹே காய்ஸ், இன்றைக்கி ஒரு சிம்பிளான லஞ்ச், தக்காளி பிரியாணியும் அது கூடவே முட்டை வறுவல் எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்கலாம். குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு, கூடவே ரெண்டு பிரிஞ்சி இலை, ஒரு சின்ன துண்டு அளவு பட்டை, கொஞ்சம் கல்பாசி, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், இது கூடவே மூணு பச்சை மிளகாய், ஒரு வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் பாதி வதங்கினதும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இதில் நம்ம கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ மசாலா எல்லாம் வதங்கினதும் இதில் ஒரு மூணு தக்காளி சேர்த்துக்கலாம், கூடவே ஒரு கை நிறைய கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் கலந்து விட்டு வதக்கிக்கோங்க. இப்போ தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி மசிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் ரைஸ்க்கு ரெண்டு கப் தண்ணி சேர்த்து இதை நல்லா கொதிக்க விடுங்க. தண்ணி கொதிக்க ஆரம்பித்ததும் இதில் ஊற வச்ச பாஸ்மதி ரைஸ் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா இதை மூடி போட்டு ஒரு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அந்த ப்ரெஷர் எல்லாம் கம்ப்ளீட்டாக அடங்குற வரைக்கும் தம்மில் விட்டு எடுத்தோம்னா நம்மளுடைய சூப்பரான தக்காளி பிரியாணி ரெடி ஆகிடும். அடுத்ததாக முட்டை வறுவலுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் மிளகு தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இது லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிக்கோங்க. மசாலா கருகிடக்கூடாது. இப்போ இந்த மசாலா வதங்கினதுக்கப்புறமா இதில் வேக வச்ச முட்டையை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட முட்டை வறுவலும் ரெடி ஆகிடுச்சு. இந்த சிம்பிளான லஞ்ச் மெனுவை கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.